17 கோகுலாஷ்டமிங்கும் போது வீட்டுல எல்லாருக்கும் வந்துட்டு பண்டிகை இருக்குமே மாதாஜி, அதுதான் யோசிக்கணுமா இருக்கு மாதாஜி. கரெக்ட். அதாவது யாரெல்லாம் ஃபீஸிபிள் இருக்கோ அவங்க போயிட்டு வரங்க. ஸோ வாட் எவர் உங்களுடைய யாருக்குமே ஃபோர்ஸ் கிடையாது. ஸோ யூ கேன் பிளான். ஏன்னா அங்க போனீங்கன்னா நம்ம அதாவது இந்த டெம்பிள் எங்க கட்டுறாங்களோ அந்த இடத்துல தான் இந்த ப்ரோக்ராம் எல்லாமே நடக்கிறது. ஸோ டெம்பிள் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே அந்த எக்ஸ்கவேஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து தே ஆர் டூயிங் த பில்லர் ரைசிங் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து எல்லாத்தையும் எடுத்து மண்ணெல்லாம் இது பண்ணி தோண்டி லெவலிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதாவது பிரம்மச்சாரியினுடைய குடில் வந்து அது ஆல்ரெடி கட்டின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டெம்பிள் வந்து லெவலிங் அதை வந்து எக்ஸ்கவேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கெஸ்ட் ஹவுஸ்க்கும் வந்து ஆல்ரெடி இது எல்லாமே கிளியர் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ தட் அங்க வந்து இனிமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷனும் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ துரிதமா நடக்கிறது. ஸோ பிரபுஜி பிளானிங் 1 or 2 இயர்ஸ்லேயே முடிக்கணும்ட்டு. ஸோ நம்ம தமிழ்நாடு ஸ்டைல்ல வந்து ராக்ல வந்து கட்டினா அது லேட் ஆகும். அங்க மேங்களூர் சைடுக்கு வந்து இட் வில் நாட் பி அந்த மாதிரி நம்ம இந்த இது கோபுரம் மாதிரி வர்றதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அதனால பிரபுஜி வந்து எப்படி மேங்களூர் ஸ்டைல்ல எப்படி இருக்கணுமோ அந்த இது என்னது சீதோஷண நிலைக்கு ஏற்ற மாதிரி அங்க நிறைய ரெயின்ஸ் இருக்கும் இந்த சமயத்துல வந்து. ஸோ அந்த மாதிரி ரெய்னி சீசன்ல வந்து நம்ம பக்கம் இருக்க மாதிரி இருக்கக்கூடிய டெம்பிள்ஸ் வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. ஆஸ் பர் த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் பிரகாரம் ஆர்கிடெக்சரே அவர் மாத்தி, அதனால தான் இந்த வீடியோல பாத்தீங்கன்னாக்கா இட் வில் பி லைக் எ ஃபிளாட். அதுக்கப்புறம் வந்து இந்த கேரளா ஸ்டைல் இருக்கக்கூடியது தான் இருக்கும் ஆக்சுவலி. தட் இஸ் த ரீசன். அதர்வைஸ் அவர் கோபுரம் மாதிரி தான் பண்ணணும்னு நினைச்சார் பிரபுஜி. தமிழ்நாடு ஸ்டைல்ல தான் பண்ணணும்னு நினைச்சாரு. பட் ஆர்கிடெக்ட்ஸ் உடைய அட்வைஸ் பிரகாரம் எல்லாமே மாற்றம் ஆயிடுச்சு. அதனால இந்த மாதிரி இது வந்து ஈஸியா கட்டி முடிச்சிருவாங்க, சீக்கிரமாவே ஆயிடும். ஸோ ஏன்னா கோபுரங்கள் செய்வது என்பது ரொம்ப கஷ்டம். இட் வில் டேக் டைம் 2-3 இயர்ஸ்ன்றது ஒரு எக்ஸ்ட்ரா 1 இயரே நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனா ஐ திங்க் இது வந்து ஈஸியா முடிச்சிருவாங்க. நீங்க எல்லாரும் யாருக்கெல்லாம் முடியறதோ இந்த யாத்திரையில போய் கலந்துக்கோங்க. ஸோ எல்லாருமே வீட்டுல வந்து பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஸோ ஐ திங்க் பிராமின்ஸ் தான் மோஸ்ட்லி, பிராமின்ஸ் அண்ட் ஃபியூ, அதாவது ஃபேமிலி ட்ரெடிஷன்ல வந்தவங்க வந்து கிருஷ்ண ஜெயந்தியை வந்து வீட்டுல வந்து சீடை அதெல்லாம் பண்ணி முறுக்கு இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி வீட்டுல செய்யாதவங்க வந்து அட்லீஸ்ட் இந்த யாத்திரையிலாவது கலந்துட்டு அங்க எப்படி பண்றாங்க, நாளைக்கு நீங்கெல்லாம் ஒரு ஷெல்டர் எடுத்துக்கிட்டு ஸோ வீட்லயே நீங்க செய்யணும்னு நினைச்சாக்கா அங்க போய் நீங்க அதுல ஒரு கலந்துண்டு யூ கேன் வாலண்டியர் யுவர் செல்ஃப் ஆல்சோ. ஸோ அந்த மாதிரி பக்தியில நம்ம போகும்பொழுது பகவானே நமக்கு இதை செய்யன்னு சொல்லக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்குறாரு. ஸோ கலந்துக்கோங்க. ஐ திங்க் செல்வம் பிரபு போகிற, ஐ திங்க் ஹி வாண்ட்ஸ் டு கோ இட் சீம்ஸ், அவர் நேற்று சொன்னாரு. எஸ் லைக் தட் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ யூ கேன் போயிட்டு வரலாம். ஆனா அதுக்கு லிங்க் வந்து ஷேர் பண்றோம், நீங்க அதுல போயிட்டு நீங்க பேமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க இந்த ட்ரெயின் டிக்கெட்ஸ் இல்லைன்னா ஃப்ளைட்டு ஸோ அந்த மாதிரி இதில் தான் சென்னை தமிழ்நாடுலேருந்து போகிறவங்க பெட்டர் ஏதர் ஃப்ளைட் ஆர் ட்ரெயின் ஏதோ ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. பஸ் வந்து ரொம்ப கஷ்டமாயிடும் உங்களுக்கு ஜர்னி வந்து. ஏன்னா பெங்களூர்லேருந்தே 8 மணி நேரம் ஆகிடும் பஸ்ஸு. ஸோ அப்போ நீங்கள் வந்து சென்னையிலேருந்து வரணும், இன்னொரு 5 மணி நேரம் ஆட் பண்ணிக்க வேண்டியதாது பஸ் வந்து. இட் வில் பிகம் எ வெரி லாங் ஜர்னி ஆகிடும். ஸோ பெட்டர் யூ கேன் டேக் ட்ரெயின்னா அலுப்பு இருக்காது. ஸோ யூ கேன் டேக் இட் ஆஃப். ஓகே, எல்லாருக்கும் நல்ல ஒரு யாத்திரை நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனைகளோட நாம இன்னைக்கு பிரபுபாத பிரணத்தி செய்து ஸோ நம்மளுடைய இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்ய பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पदे गोपेशा गोपिका कांत राधकांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च
पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நம்ம பிரபுபாதர் பிரணத்தியோட நாம இன்னைக்கு இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணுபதாய कृष्ण प्रस्थाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमो ओं विष्णुपदाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. जय राधा गोविंद राधे, जय राधा गोविंद राधे. जय गौरनिताय जय गौरनिताय, जय गौरनिताय जय गौरनिताय. जय प्रभुपादा जय प्रभुपादा, जय प्रभुपादा जय प्रभुपादा. नित्य गौर हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ நாம் இன்னைக்கு 25வது பதத்திற்கு செல்கின்றோம். தோன்றாத அருவத்தினுடைய அந்த அதாவது தியான பயிற்சிகள்ல எவ்வாறு பகவானை அடைவது,
வெறுமனே பக்தி சேவையில வந்து நாம் அந்த பக்குவ நிலையை வந்து அடைவது எவ்வாறு என்பதையும் பார்த்தோம். இதில் அதாவது ஈஸியா செய்யக்கூடியது வந்து பக்தி சேவைதான். தோன்றாத அருவத்தின் மீது மனதை வந்து நிலைநிறுத்தி நாம வந்து அனைத்து புலன்களையும் அடக்கி ஒவ்வொரு அதாவது ஷட் சக்கரம் அந்த இதுல வந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்மளுடைய தியான பயிற்சிகள் செய்து பகவானை அடையக்கூடிய அந்த சகஸ்ரா மூலியமா நம்ம வந்து பகவானை அடையக்கூடிய மார்க்கத்தையும் பார்த்தோம். ஆனா அது எல்லோராலையுமே வந்து வந்து அடையக்கூடிய தன்மை கிடையாது. சோ யோகத்தில் நிலை பெற்றவர்களால் மட்டுமே, அனைத்தையும் சகலத்தையுமே துறந்தவர்களால் மட்டுமே அதை ஈஸியா அடைய முடியும். நம்மளால பக்தி வந்து ஈஸியா எல்லோராலுமே எந்நிலையிலும் செய்யக்கூடிய ஒன்று பக்தி. சோ அதுக்காக வந்து பிரத்யேகமா நம்ம வந்து இந்த உடலை இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தணும்ன்ற அவசியம் கூட கிடையாது. ஆனா அந்த மாதிரி தியான பயிற்சிகள் இருப்பவர்கள் முடிவில் வந்து அதாவது இஃப் தே கல்மினேட், அதாவது அவர்களுடைய யோக நிலையை வந்து இறை உணர்வில் வரும் பொழுது அவங்க வந்து பக்தியில வந்து நிலை பெறும் பொழுது பகவானின் திரு நாட்டை வந்து அடைகிறார்கள். சோ எவ்வாறு அவர்கள் வந்து அடையணும்னு நினைக்கிறாங்கன்றது அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய மார்க்கம். ஒன்று பிரம்மஜோதியில் இளையலாம், இல்லை பகவானுடைய ஸ்தலத்திற்கு சென்று கைங்கரியம் புரியறதுக்கான சேவைகள் செய்வதற்கான பக்தியிலே வந்து மேன்மையாக அடைந்தும் வந்து பகவான் அந்த வைகுண்டங்களை வந்து அடையலாம். இதுல வந்து வைகுண்டங்களை அடைந்து பகவானின் சேவையில் செய்பவர்கள் வந்து பூரணமான நிலையை அடைந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். ஏனென்றால் பகவானின் ரூபத்தின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பக்தி. ஆனால் தோன்றாத அருவர் இருப்பவர்களுக்கு அந்த ரியலைசேஷன் வந்து கிடையாது. சோ வெறுமனே அதாவது சக்தி ரூபத்தை மட்டுமே அவர்கள் வந்து உணர்ந்து அந்த நிலையில் அவர்கள் வந்து பூர்ணத்துவத்தை அடையணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அது வந்து பார்ஷியலான ரியலைசேஷன் அப்படிங்கிறதுதான் நம்ம வந்து பகவத்கீதை 2வது சாப்டர்லயும் வாசிக்கிறோம். சோ அதாவது செகண்ட் ஸ்லோகத்திலே வந்து பிரம்மன் மற்றும் பரமாத்மா மற்றும் பகவான். சோ பிரம்மனும் பரமாத்மாவும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து பார்ஷியல் ரியலைசேஷன், அது என்ன அந்த உணர்தல் நிலை வந்து மிகவும் அதாவது முழுமை அடையவில்லை என்று அர்த்தம். பகவான் ரியலைசேஷன் தான் அப்சல்யூட்டா, அதாவது முழுமையாக பகவானை வந்து நாம உணர்ந்து கொண்டதுக்கான பக்குவ நிலையை அடைகின்றோம். ஏனென்றால் அவருடைய ரூபம் சச்சித் ஆனந்த ரூபத்தை நம்மளால வந்து உணர முடியும். பிரம்ம நிலையில் வெறுமனே சத், அதுக்கப்புறம் வந்து பரமாத்மா நிலையில் வந்து சத்து மற்றும் சித், இந்த நிலையை மட்டும்தான் நாம வந்து உணர்கின்றோம். சோ இந்த உணர்தலின் பிரகாரம் நாம் இப்போ 24வது பதத்திற்கு செல்கின்றோம். விசேஷ தஸ்ய தேஹே அயம் சத் விஷதஷ் ச சத்வீயசாம் யத்ரே யத்ரேதம் விஜயா Mataji, please 144 Mataji, page number 114. 114. ஒரு நிமிஷம் 24 114. ஒரு நிமிஷம். அத்தியாயம் செகண்ட். தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மேம். மேம் அந்த ஜெகநாத் அஷ்டகம் படிச்சிடலாம்னு சொன்னோமே. ஓகே ஓகே, நீங்க நான் வந்து யாராவது ஷேர் பண்ண முடியுமா? ஒரு நிமிஷம். ஜெகநாத் அஷ்டகம் நேத்தைய ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். சோ என்னன்னா இன்னைக்கு வந்து ஜெகநாத் அஷ்டகம் இன்னில இருந்து ஒரு பேரா, அதாவது 8 அஷ்டகம்னா 8 இருக்கு இல்லையா? சோ 8 வரிகள் இருக்கு. அதுல வந்து ஒரு பேரா நம்ம இன்னைக்கு சாண்ட் பண்ணலாம். இது யாரு கண்டுபிடிச்சாருன்னா, இது ஃபர்ஸ்ட் எழுதினது வந்து நம்ம ஆதிசங்கரா. சோ ஆதிசங்கராவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் கேரளால பிறந்து, இன்ஃபேக்ட் இப்போ கூட கேரளால சங்கரா மட்டம் எல்லாம் இருக்கு. அவர் வந்து என்ன கான்செப்ட்னா, அவர் தான் வந்து மாயாவதி பிலாசபி இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. அதாவது புத்தா ஃபர்ஸ்ட் வந்து எதுவுமே இல்ல, வேதங்களை நம்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு சூன்யம் என்ற கான்செப்ட். அதுக்கு அடுத்தது வந்து சங்கராச்சாரியா என்னன்னா, ஆண்டவன் இருக்காரு, கிருஷ்ணர் ஆண்டவன் தான், பட் அவங்களுக்கு வந்து லைட் ஃபார்ம். இப்போ பிரம்மா சொல்றோம் இல்லையா, பிரம்மன் ரியலைசேஷன், ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரியலைசேஷன். ஆதிசங்கரா வந்து நடை மூலியமாவே காஷ்மீர் வரைக்கும் போயிருக்காரு அப்படின்னும். ராதிகாமா நீங்க அன்மியூட் பண்ணிக்கோங்க, பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கிறதுனால மியூட் பண்ணிருக்கேன். and you raise your hand, I will make you focus. நான் இது வரைக்கும் நான் சொன்னது கேட்டீங்களா ஆதிசங்கரா பத்தி? ஆதிசங்கரா மட்டும் சொன்னீங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்க. ஓகே. சோ அதனால அவர் கம்போஸ் பண்ண இந்த 8 வர்ஸ் இருக்கிற பேர் வந்து அஷ்டகம்னாலே 8 பேரா இருக்கும்.
அது பேர் வந்து ஜெகநாத் அஷ்டகம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஜெகநாத் பத்தி அவர் பாடியிருக்காரு. சோ நான் இப்ப ஸ்டார்ட் பண்றேன். மேம் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிட்டீங்களா? ஒரே நிமிஷம். நோ ப்ராப்ளம். சோ இது வந்து என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, இத பாடுறவங்க வந்து கண்டிப்பா, அதாவது டிவோஷனோட பாடினா நம்ம வைகுண்டம் பிளானெட்டுக்கு போறது வந்து அஷ்யூர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, கோலோகமும் வைகுண்டம்ல தான் இருக்கு. சோ அதனால ஐயோ வைகுண்டம் எனக்கு போவேன்னா நான் கோலோகம் தான் போகணும்னு சொல்லாதீங்க. கோலோகமும் வைகுண்டமோட ஒரு பிளானெட் தான். சோ அங்க போறது கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஒரு நிமிஷம். ஷூர் மேம். எப்ப இந்த யாத்திரை வந்து ஜெகநாத் யாத்திரை வந்து ஐ திங்க் நவம்பர்லயா எப்பமா அது? ஆஃப்டர் ஆகஸ்ட் மேம். செப்டம்பர் அக்டோபர் மேல நினைக்கிறேன். ஏன்னா he didn't tell the month. ஓகே. ரத யாத்திரையா மாதாஜி? ஆமா. ஜூலைல 1ஆம் தேதி, ஜூலை 1ஆம் தேதி. இல்ல ரத யாத்திரா இல்ல, அவங்க யாத்ரா கேக்குறாங்க. நம்ம யாத்ரா. நம்ம யாத்திரை இல்ல. ஆமா நம்ம யாத்திரை நவம்பர்ல. பட் இப்போ அங்க இப்ப மேம் another 10 daysல. அதனால தான் இது போட்டுருக்காங்க. ஜூலை 1 8 நாள் சண்டே வந்து ஜெகநாதருக்கு ஸ்நான யாத்திரை. அதுக்கு ஸ்நான அது யாத்திரா அன்னைக்கு முடிச்சதுக்கு அப்புறம் 15 நாள் கழிச்சு அவர் கிளம்புவாரு. ஆமா, ஏன்னா ஸ்நானம் பண்ணி அவருக்கு கோல்டு வந்துடும். அதனால வந்து அவரை வந்து தனியா போய் வச்சிருப்பாங்க. எஸ் ஷேர் பண்ணிருக்கேம்மா. எஸ் ஓகே மேம். ஹரே கிருஷ்ணா. சோ ஃபர்ஸ்ட் பாராயணிக் சாண்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே வந்து மியூட்ல வந்து பாராயணம் பண்ணுங்க. ஓகே. ஆமா. ராதிகம்மா நீங்க வாசிங்க, நான் மறுபடியும் நான் சொல்றேன். ஐ வில். ஓகே மேம். ஹரே கிருஷ்ணா. ததாசித் காலிந்தி ததா விபன சங்கீத தரலோ கதாசித் கலாந்தி ததா விபின்னா சங்கீதா கரவோ முதாபீரி நாரி வதன கமல ஸ்வாதா மதுபதா முதாபீரி நாரி வதான கமலா ஸ்வதா மதுபா ரமா சம்பு பிரம்மா மரபதி கணேசாச்சித பதோ ரமா சம்பு பிரம்மா மராபதி கணேசாரி சாபதோ ஜெகநாத சுவாமி நயன பதகாமி பவது மே. ஜகநாத சுவாமி நயனபதே பதாகாமி பவது மே. ஜெகநாத சுவாமி நயன பதகாமி பவது மே. ஜகநாத சுவாமி நயனபதாகாமி பவது மே. ஹரே கிருஷ்ணா. சோ ஒன் பேரா மேம். மீனிங் அங்க இருக்கா இல்ல நான் படிக்கிறேன்? நீங்க படிங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே ஓகே மேம். ஹரே கிருஷ்ணா. சோ இங்கிலீஷ்ல நான் படிச்சிட்டேன். Okay, I will explain in the Tamil language. ஹரே கிருஷ்ணா. I bow to one. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இங்கே டிரான்ஸ்லேஷன் கீழ கொடுத்திருக்காங்கமா. I bow to one. இல்ல அது வேற இருக்கு. Sometimes in great happiness. Translation. Hare Krishna. Sometimes in great happiness, Lord Jagannatha makes a loud concert with his flute in the groves on the banks of the Yamuna. He is like a bumblebee tasting the beautiful lotus-like flower of the cowherd damsels of Vraja. And great personalities such as Lakshmi, Shiva, Brahma, Indra, and Ganesha worship his lotus feet. May that Jagannath Swami be the object of my vision. Yes. Hare Krishna. Yes, Hare Krishna. சில சமயங்கள்ல வந்து நம்ம ஜெகநாத், அதாவது லார்ட் ஜெகநாதா அவருடைய புல்லாங்குழலை வந்து யமுனை நதிக்கரை ஓரம் வந்து அவர் வந்து அந்த ஓசையை வந்து எழுப்புகின்றார். அவர் அந்த நாதத்தை வந்து அவர் ஏற்றுகின்றார் அந்த யமுனை நதிக்கரை ஓரத்துல. இஸ் லைக் அ பம்பிள் பீ டேஸ்டிங் த பியூட்டிஃபுல் லோட்டஸ். அதாவது பம்பிள் பீ, அதாவது நம்ம ஒரு தேனீ இருக்கு இல்லையா, அது போய் அங்க இருக்கக்கூடிய தாமரை மலர்கள் இருக்கக்கூடிய தேனை வந்து அந்த வண்டு வந்து பருகுகின்றது. அதே மாதிரிதான் அவருடைய அந்த நாதமும் நமக்கு வந்து தேன் போல பாய்கின்றது அப்படிங்கிறது வந்து the faces like of the faces of the covered damsels of Vraja. விரஜ பூமியில வந்து அந்த மாடு மேய்க்கக்கூடிய அந்த
சிறுவர்கள், அதுக்கப்புறம் வந்து டேம்ஷல்ஸ்னாக்கா கன்னிகைகள், அதாவது கோபிஸ் ஆக்சுவலி சொல்றது, திருமணமாகாத கன்னி பெண்களை தான் நம்ம வந்து டேம்ஷல்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ அந்த தாமரை முகம் போன்று இருக்கக்கூடிய அவருடைய முகம் எவ்வாறு தெரிகின்றது என்றால், இட் இஸ் டேஸ்டிங் லைக், அதாவது நமக்கு வந்து தேன் பருகக்கூடிய அந்த சுவை வந்து நம்ம வந்து ஃபேசஸ், அந்த முகம் யாருடைய முகமாக காண்கின்றது என்றால் இந்த பிரஜ பூமியில் இருக்கக்கூடிய கோபிகளுடைய முகமாக காண்கின்றது. அண்ட் கிரேட் பர்சனாலிட்டிஸ், அதாவது நம்ம தேவர்களாக இருக்கக்கூடிய லக்ஷ்மியும் சரி, சிவா, பிரம்மா, இந்திரா, கணேசா எல்லாருமே பகவானுடைய திரு பாதங்களை வந்து சேவிக்கிறார்கள். மே தட் ஜெகநாத சுவாமி பி த ஆப்ஜெக்ட் ஆஃப் மை விஷன். ஸோ அவருடைய அந்த என்னுடைய திருஷ்டில வந்து எனக்கு எல்லாருக்கும் அந்த பரம்பொருளாக இருக்கக்கூடிய அவரே எனக்கு இருக்க வேண்டும் என்று நாம வந்து பிரார்த்திக்கின்றோம். ஸோ அவர்தான் நமக்கு இலக்கே. அதாவது ஆப்ஜெக்ட் என்றால் பொருள், நமக்கு வந்து இறுதியான ஒரு பொருள், அதாவது எல்லாமே நமக்கு இங்க பொருட்களாக தான் கிடைக்கின்றது இந்த பிரபஞ்சத்துல. சோ நமக்கு வந்து இந்த ஹையஸ்ட் பொருளா இருக்கக்கூடியதே அதாவது நேயம் அப்படின்னு வந்து நம்ம படிச்சிருக்கோம். அதாவது ஞானம் மற்றும் நேயம் அடையப்பட வேண்டிய பொருள் யார் என்றால் அந்த பரம்பொருள் அப்படிங்கறது வந்து நாம 13th அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கோம். ஸோ நவ் த ஆப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரம்பொருள் தான், அந்த ஜெகநாத சுவாமி அப்படிங்கிற அந்த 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 இதுல வந்து ரூபத்துல வந்து நாம அவரை வந்து நாம வந்து தியானிக்கிறோம். அவர் நம்மளுடைய அதாவது நம்ம விஷன், அதாவது நம்ம பார்க்கக்கூடிய இந்த பார்வையில வரக்கூடிய ஒரு நம்ம முன்னாடி தோன்றக்கூடிய ஒரு பொருளாக பகவான் இருக்க வேண்டும் என்று நாம வந்து பிரார்த்திக்கின்றோம். ஸோ டெய்லி ஒரு ஸ்லோகம் இருக்கு, அது அஷ்டகத்தை நம்ம வந்து படிச்சுக்கலாம். வைவஸ்வானரம் யாதி விஹாயசய கதஹ சுஷும்ன்யா பரஸ்மபதனே கோஷிஷாக விதூதகல்கோதா ஹரேர் உதஸ்தாத் பிரயாதிஹி சக்கரம் நிருப சைகமாரம். எஸ் ஹரே மாதாஜி வாசிங்க. எஸ் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வைஸ்வானரம் யாதி விஹாயசா கதஹ சுசும்ன்யா பிரஸ்மபதேன சோஷிஷா விதூதகல்கோத ஹரேர் உதஸ்தாத் பிரயாதி சக்கரம் நிரூபசைக்கமாரம். வைஸ்வானரம் அக்னி தேவன், யாதி செல்கிறான், விஹாயச வானத்தில் உள்ள பாதையின் வழியாக, பால் வீதி, கதக மேல் கடந்து செல்வதால், சுசும்னயா கசும்னா வழியில், பிரஷ்ம பிரம்மலோகம், பதேன செல்லும் வழியில், சோஷிஷா பிரகாசமான, விதூதா தூய்மைப்படுத்தி விட்டதால், கல்க மாசு அதன் பின், ஹரே பகவான் ஸ்ரீ ஹரியின், உதஸ்தாத் மேல் நோக்கி, பிரயாதி அடைகின்றான், சக்கரம் வட்டம், நிருப ஓ ராஜனே, சைக்கமாரம் சிகமாரம் என பெயர் கொண்ட. மொழிபெயர்ப்பு. அரசே, அத்தகைய ஒரு யோகி மிக உயர்ந்த கிரகமான பிரம்மலோகத்தை சென்று அடைவதற்காக பிரகாசமான சுஷும்னா வழியாக பால் வீதியை கடந்து செல்லும் பொழுது, முதலில் அவன் வைஸ்வனாரம் எனப்படும் அக்னி தேவனின் கிரகத்திற்கு செல்கிறான். அங்கு எல்லா அழுக்குகளில் இருந்தும் அவன் முற்றிலும் தூய்மை அடைந்த பின், முழுமுதற் கடவுளாகிய பகவான் ஸ்ரீ ஹரியுடன் சம்பந்தம் கொள்வதற்காக தொடர்ந்து மேல் நோக்கி சிசுமார வட்டத்திற்கு செல்கிறான். பொருளுரை. பிரபஞ்சத்தில் உள்ள துருவ நட்சத்திரமும் அதனுடைய வட்டமும் சேர்ந்து சிசுமார வட்டம் என்று அழைக்கப்படுகிறது. அதில் முழுமுதற் கடவுளின் ஷீரோதகசாயி விஷ்ணு கிரகமாகிய உள்ளூர் வசிப்பிடம் அமைந்திருக்கிறது. அந்த இடத்தை அடைவதற்கு முன் யோகி பிரம்மலோகத்தை அடைவதற்காக பால் வீதியை கடந்து செல்கின்றான். செல்லும் வழியில் அக்னி தேவனின் வைஸ்வானர லோகத்தை முதலில் சென்று அடைகிறான். ஜட உலக சம்பந்தத்தில் சம்பாதித்த எல்லா பாவங்களையும் யோகி வைஸ்வானர லோகத்தில் முழுமையாக தூய்மைப்படுத்திக் கொள்கிறான். வானத்தில் உள்ள பால்வீதி பிரபஞ்ச சக்தியின் மிக உயர்ந்த கிரகமாகிய பிரம்மலோகத்திற்கு செல்லும் வழியில் இருப்பதாக இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், ஹரே கிருஷ்ணா. சுஷும்னா நாடி கூட நமக்கு இருக்கு. நம்ம உடல்ல வந்து சுஷும்னா நாடி என்பது ஒரு நாடி இந்த உடல்ல. சோ யோக பயிற்சியில யோகத்துல யாரெல்லாம்
இந்த பயிற்சிகள் பெற்றிருக்கின்றார்களோ அவங்களுக்கு இது தெரியும் சுஷும்ன நாடி என்பது. சோ ஒரு அரசே, அதாவது வைஸ்வானரம் யாதி விஹாயஷா கதஹ சுஷும்னயா பரஸ்ம பதனே சோஷிஷா விதூத கல்கோத ஹரேர் உதஸ்தாத் பிரயாதி சக்கரம் நிருப சைகமாரம். அதாவது அரசே, அப்படி அந்த யோகா நிலையில் வந்து நிலை பெற்று சகசிராரா மூலியமா வந்து வெளியேறக்கூடிய அந்த யோகி, அத்தகைய ஒரு யோகி மிக உயர்ந்த கிரகமான பிரம்மலோகத்தை சென்றடைவதற்காக, ஃபர்ஸ்ட் தட் இஸ் த டாப் மோஸ்ட் லோகம். இந்த 14 லோகங்கள்ல வந்து பிரம்மலோகம் பிரகாசமான சுஷும்னா வழி ஆக, அதாவது தன் உடல்ல இருக்கக்கூடிய அந்த சுஷும்ன நாடி வழியாக தான் வந்து பாத்தீங்கன்னா அது பால் வீதியை கடந்து செல்லும் பொழுது முதலில் அவன் வைவஸ்வ வானரம் எனப்படும் அக்னி தேவன் கிரகத்திற்கு செல்கின்றான். ஸோ அவன் செல்லக்கூடிய இடமே வந்து ஃபர்ஸ்ட் ஏன்னா பியூரிஃபிகேஷன், அக்னியை விட பியூரிஃபைன் வேற எதுவுமே கிடையாது. ஸோ அதனால எதையுமே வந்து பியூரிஃபிகேஷன் வந்து அக்னியோட தான் நம்ம செய்வோம். அதனால ஹோமங்கள் எல்லாம் வளர்க்கறது கூட பியூரிஃபிகேஷனுக்காக நம்ம வளர்க்கணும். நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அதாவது நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் கிளியர் பண்ணணும்னா வீட்டில் ஒரு ஃபர்ஸ்ட் கணபதி ஹோமம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ தட் இஸ் அ சஜஷன் ஆக்சுவலி கிவன். அதனால அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் எல்லாம் போகணும்னா நம்ம கண்டிப்பா அக்னி ஸ்நானம் மாதிரி தான் இது. இந்த மாதிரி அவங்க வந்து அக்னி தேவன் இருக்கக்கூடிய அந்த கிரகத்திற்கு சென்று அங்க இருக்கக்கூடிய நம்ம இந்த ஸ்பிரிச்சுவல் பாடியில ஏதாவது கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல நாம செய்த பாவங்களுடைய ஏதாவது இருந்தா அங்கேயும் வந்து கிளியர் பண்ணிட்டு தான் நம்ம அதுல இருந்து நம்ம விடுபடணும். அங்கு எல்லா அழுக்குகள் இருந்தும் அவன் முற்றிலும் தூய்மை அடைந்த பின் முழுமுதற் கடவுளாகிய பகவான் ஸ்ரீ ஹரியுடன் சம்பந்தமாக கொள்வதற்காக, அதாவது நெக்ஸ்ட் வந்து பகவானோட வந்து ஹரியுடன் வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளணும். தொடர்ந்து மேல் நோக்கி சிசுமார வட்டத்திற்கு செல்கின்றான். சிசுமார வட்டம் என்பது நம்ம துருவ நட்சத்திரனுடைய அதனுடைய அவுட்டர் இது சேர்ந்ததுதான் சிசுமார வட்டம் என்று அழைக்கப்படுகின்றது. அதில் முழுமுதற் கடவுள் அந்த கிரகத்துக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா ஷீரோதயாக விஷ்ணு கிரகமாகிய உள்ளூர் வசிப்பிடம் அமைந்திருக்கின்றது. ஷீரோத கஷாய் விஷ்ணு எங்க இருக்காரு? நம்மளோட ஹிருதயத்துல இருக்கிறவர் அவர்தான், பரமாத்மா ஸ்வரூபத்துல அவருடைய வசிப்பிடம் அங்கே. அந்த இடத்தை அடைவதற்கு முன் யோகி பிரம்மலோகத்தை அடைவதற்காக பால்வீதியை கடந்து செல்கின்றான். செல்லக்கூடிய வழி இது. செல்லும் வழியில் அக்னி தேவனின் வைவஸ்வனார லோகத்தை முதலில் சென்றடைகின்றான். ஜட உலக சம்பந்தத்தில் சம்பாதித்த எல்லா பாவங்களையும் யோகி வைவஸ்வானர லோகத்தில் முழுமையாக வந்து தூய்மைப்படுத்தி கொள்கின்றான். சோ செல்லக்கூடிய வழி எவ்வாறு என்பதை நாம இந்த ஸ்லோகங்கள் இருந்து நமக்கு தெரியறது. ஒரு யோகி இந்த உலகத்தை விட்டு சென்றால் முதலில் அவன் எங்கே செல்வான் அப்படிங்கிறது அக்னி லோகத்திற்கு சென்று அங்கே பியூரிஃபிகேஷன். அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பால் வீதி வழியாக எப்படி நம்ம வந்து இந்த விரஜா ரிவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, காரணா கடல் அப்படின்னு சொல்ற மாதிரி, அதே மாதிரி இந்த பால் வீதி என்பது அந்த மார்க்கத்தின் வழியாக அவன் அக்னி லோகத்திலிருந்து வந்து அவன் வந்து பிரம்மலோகத்தை வந்து அடைய வேண்டும் என்ற அந்த மார்க்கத்திற்கு செல்கின்றான் பால் வீதி. சோ பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த கிரகமான பிரம்மலோகத்திற்கும் செல்லும் வழியில் இருப்பதாக இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. சோ இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங். நெக்ஸ்ட் வந்து பிரேமா மாதாஜி நீங்க வாசிங்க. தத் விஸ்வ நாபிம் தூ அதிவர்த்தயா விஷ்ணோர் அநீயஷா விரஜேநாத் மஹைநக நமஸ்கிருதம் பிரம்ம விதாம் உபைதி கல்பாயுஷோ யத் விபுதா ரமந்தே. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தத் விஸ்வநாபிம் து அதிவர்த்ய விஷ்ணோர் அனியசா விருஜேநாத்மனைக்கஹ நமஸ்கிருதம் பிரம்ம விதாம் உபைதி கல்பாயுஷோ யத் விபுதா ரமந்தே. தத் அது விஸ்வ நாபின் பகவானுடைய விஸ்வரூபத்தின் நாபி து ஆனால் அதிவர்த்திய கடந்து சென்று விஷ்ணு முழுமுதற் கடவுளாகிய பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் அனியசா யோக சித்தியால் பிரிஜேன தூய்மை அடைந்தவனால் ஆத்மனா ஜீவராசியால் ஏக்கக மட்டுமே நமஸ்கிருதம் வழிபாட்டுக்குரியது பிரம்ம விதாம் உன்னத நிலையில் உள்ளவர்களால் உபைதி அடைகிறான் கல்ப ஆயுஷ 430 கோடி சூரிய ஆண்டுகள் கொண்ட கால அளவு எத் இடம் விபுதா தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் ரமந்தே அனுபவிப்பதற்காக. மொழிபெயர்ப்பு.
இந்த சிசுமாரம் முழு பிரபஞ்சமும் சுழல்வதற்குரிய அச்சாக அழைக்கப்படுகிறது. யோகிகள் மட்டுமே இந்த சிசுமார வட்டத்தை கடந்து சென்று 430 கோடி சூரிய ஆண்டுகள் கொண்ட ஆயுட்காலத்தை அனுபவிக்கும் பிருகுவை போன்ற தூய்மை அடைந்த முனிவர்கள் வாழும் கிரகத்தை மகாலோகம் அடைகின்றனர். உன்னத நிலையில் உள்ள முனிவர்களுக்கும் இக்கிரகம் வழிபாட்டுக்கு உரியதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தத் விஸ்வநாபிம் து அதிவர்த்தயா விஷ்ணோர் அனீயஷா விரஜேனாத் மாநைகஹ நமஸ்கிருதம் பிரம்ம விதாம் உபைதிஹி கல்பாயுஷோ யத் விபுதா ரமந்தே. அதாவது ஒரு யோகியானவர் இந்த சிசுமாரம் அப்படிங்கிற அந்த வட்டத்திற்குள்ளே அந்த இதுல சென்ற பிறகு இந்த முழு பிரபஞ்சமே சுழல்வது இந்த சிசுமாரம் என்னக்கூடிய அந்த வட்டத்திற்குள் இருந்துதான். தட் இஸ் ஆக்சஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, AXIS இல்லையா? அதன் மூலமா தான் இப்ப நம்ம ஒரு எக்ஸாம்பிளா என்ன சொல்லணும்னாக்கா, அந்த காலத்துல எண்ணெய் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த இதுல ஆடுவாங்க இல்லையா? சோ அதுக்குன்னு செக்கு அந்த செக்குல இருக்கக்கூடிய அந்த சென்டரா இருக்கக்கூடிய அந்த கட்டை இருக்கு இல்லையா, அதை சுத்தி தான் அது சுத்தும். அந்த ஆக்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இந்த சிசுமாரம் எனக்கூடிய அந்த வட்டம் இட் இஸ் த ஆக்சஸ் ஃபார் ஆல் த இந்த பிரபஞ்சமே சுழல்வதற்கான ஒரு அச்சாக அது இருக்கின்றது. யோகிகள் மட்டுமே இந்த சிசுமார வட்டத்தை கடந்து சென்று எவ்வளவு ஆண்டுகள் என்றால் 430 கோடி சூரிய ஆண்டுகள் கொண்ட ஆயுட்காலத்தை அனுபவிக்கும் பிருகு போன்ற தூய்மை அடைந்த முனிவர்கள் வாழும் கிரகத்தை மகர்லோகம் சொல்றோம் இல்லையா? மகர்லோகம் அப்படின்னு இருக்கும் உங்களுக்கு. அந்த 14 லோகங்கள் பார்க்கும் பொழுது மகர்லோகம் ஆல்சோ இஸ் ஒன் ஆஃப் த லோகம். போன்ற தூய்மை அடைந்த முனிவர்கள் வாழும் கிரகத்தை அடைகின்றனர். உன்னத நிலையில் உள்ள முனிவர்களுக்கும் இக்கிரகம் வழிபாட்டுக்கு உரியதாகும். சோ முனிவர்களே வணங்கக்கூடிய கிரகம் எதுன்னா அந்த மகர்லோகம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம தெரிந்து கொள்கின்றோம். எத்தனை ஆண்டுகள் அவர்கள் கடந்து செல்கின்றார்கள் என்றால், அதாவது அந்த ஆயுட்காலத்தை அவர் பெறுகிறார்கள் என்றால் 430 கோடி சூரிய ஆண்டுகளை அவர்கள் ஆயுட்காலமாக அடைகின்றார்கள். சோ எந்த வட்டத்தை அவர்கள் கடந்து செல்கின்றார்கள்? சிசுமாரம் என்னும் வட்டத்தை கடந்து செல்கின்றார்கள். அங்கே என்ன இருக்கின்றது என்றால், நம்ம ஷிரோதயாக்ஷி விஷ்ணு அவர் அங்கே இருக்கின்றார் அப்படிங்கிறது சொல்லப்படுகின்றது. சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் 26வது ஸ்லோகம். அதோ அனந்தஸ்ய முகானேலேன தனந்த ஹயமானம் ச நிரீக்ஷ விஸ்வம் நிர்யாதி சித்தேஸ்வரஹ யுஷத திஷ்யனம் யத் வை பார்த்தியதம் தத் பாரமேஷிதயம். எஸ், வாசிங்க மாதாஜி. யார் வாசிக்கிறீங்க? ஜெயலட்சுமி சிவசங்கர் மாதாஜி வாசிங்க. அதோ ஆனந்தஸ்ய முகானலேன தந்தஹ்யமானம் ச நிரீக்ஷ்ய விஸ்வம் நிர்யாதி சித்தேஸ்வர யுஸ்ததிஷ்யம் யத்வைவ பராத்யம் தத் உபாரமேஸ்யம். அதோ அதன் பயனாக அனந்தஸ்ய பரம்பொருளின் தாங்கும் அவதாரமாகிய அனந்தனிடம் இருந்து முக அனலேன அவரது வாயிலிருந்து தோன்றும் தீயால் தந்தஹ்யமானம் எரிந்து சாம்பலாகும். ஷ அவன் நிரிஷ்ய இதை கண்டு விஸ்வம் பிரபஞ்சம் நிர்யாதி வெளியேறுகிறான். சித்தேஸ்வர யுஷதிஷ்யம் சிறந்த தூய்மையடைந்த ஆத்மாக்களால் உபயோகிக்கப்படும் ஆகாய விமானங்கள். யத் இடம் வை பராத்யம் 15 சொல்லுங்க மாதாஜி, பரவாயில்ல. 154.80 கோடி ஆண்டுகள், அதாவது சூரிய கோடி ஆண்டுகள். சூரிய கோடி 15,480 கோடி ஆண்டுகள். எஸ், சூரிய ஆண்டுகள். தத் அந்த மேன்மைக்குரிய பாராமேஷ்யம் பிரம்மா வாழும் சத்தியலோகம். மொழிபெயர்ப்பு. முழு பிரபஞ்சத்தின் இறுதியான பிரளய காலத்தில் பிரம்மாவின் ஆயுட்கால முடிவில் அனந்தனின் வாயில் இருந்து பிரபஞ்சத்தின் அடியில் ஒரு தீச்சுடர் தோன்றுகிறது.
பிரபஞ்சத்தில் உள்ள கிரகங்கள் அனைத்தும் எரிந்து சாம்பலாவதைக் கண்டு சிறந்த தூய்மை பெற்ற ஆத்மாக்களால் உபயோகிக்கப்படும் ஆகாய விமானங்களின் மூலம் யோகி சத்தியலோகத்திற்கு புறப்படுகிறான். சத்தியலோகத்தில் உள்ள ஆயுட்காலம் 15,480 கோடி ஆண்டுகள் என கணக்கிடப்பட்டுள்ளது. பொருளுரை. மகர்லோக வாசிகளான தூய்மையடைந்த ஜீவராசிகள் அல்லது தேவர்களின் ஆயுள் 430 கோடி சூரிய ஆண்டுகள் என்று கணக்கிடப்படுகிறது என்றும், பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த கிரகமான சத்தியலோகத்துக்கு செல்லக்கூடிய ஆகாய விமானங்கள் அவர்களிடம் உள்ளன என்றும் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது நம்மிடமிருந்து மிக மிக தூரத்தில் உள்ள மற்ற கிரகங்களை பற்றிய பல துப்புகளை ஸ்ரீமத் பாகவதம் நமக்கு அளிக்கிறது. மனோவேகம் கொண்ட விமானங்களாலும் விண்வெளி விமானங்களாலும் கூட அவற்றை அடைய முடியாது. ஸ்ரீமத் பாகவதத்தின் கூற்றுகள் சிறந்த ஆச்சாரிய தலாகிய ஸ்ரீதர சுவாமி ராமானுஜாச்சாரியார் மற்றும் வல்லபாச்சாரியார் போன்றவர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. குறிப்பாக பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீமத் பாகவதத்தை களங்கமற்ற வேத நூலாக ஏற்றுக்கொண்டுள்ளார். இவ்விருக்க எல்லாவித இலக்கியங்களையும் தொகுத்தவருமான ஸ்ரீல வியாசதேவர் புலல்வரும் அவரு அடிச்சுவட்டை பின்பற்றுபவரும் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாவாகிய ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமியால் ஸ்ரீமத் பாகவதம் பேசப்பட்டுள்ளதால் அதன் கூற்றுகளை புத்தி சுவாதீனம் உள்ள எவராலும் உதாசீனப்படுத்த முடியாது. பகவானின் படைப்பில் ஒவ்வொரு இரவிலும் பகலிலும் நம்முடைய சொந்த கண்களால் காணக்கூடிய பல அற்புதங்கள் உள்ளன. ஆனால் நவீன பௌதிக விஞ்ஞானத்தின் சாதனங்களை கொண்டு நம்மால் அவற்றை அடைய முடியவில்லை. எனவே விஞ்ஞான கண்ணோட்டத்தின் எல்லைக்கு அப்பால் உள்ள பொருட்களை அறிவதற்கு குறைவுடைய பௌதிக விஞ்ஞானத்தை நாம் நம்பி இருக்க கூடாது. நவீன விஞ்ஞானத்தின் கூற்றுகளையோ அல்லது வேத இலக்கியத்தின் கூற்றுகளையோ சாதாரண மனிதனால் சரியென நிரூபித்து காட்ட முடியாததால் நவீன விஞ்ஞானம் மற்றும் வேத ஞானம் ஆகிய இரண்டையுமே அவன் ஏற்க வேண்டியுள்ளது. இருந்தாலும் வேத முறையை பின்பற்றுதல் அதிக நம்பிக்கைக்கு உரியதாகும். ஏனெனில் நம்பிக்கை உள்ளவர்களாகவும் மிக்க அறிவு படைத்தவர்களாகவும் கட்டுண்ட ஆத்மாக்களுக்குள்ள குறைபாடுகள் இல்லாதவர்களாகவும் முக்தி அடைந்த ஆத்மாக்களாகவும் உள்ள ஆச்சாரியர்களால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் பௌதிக விஞ்ஞானிகளோ பல குற்றங்களுக்கு கட்டுப்பட்டுள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்களாவர். எனவே சிறந்த ஆசிரியர்களால் ஏக மனதுடன் ஏற்கப்பட்டுள்ளவையான ஸ்ரீமத் பாகவதத்தை போன்ற வேத இலக்கியங்களின் நம்பிக்கைக்குகந்த மொழிபெயர்ப்பை ஏற்பது பாதுகாப்பானதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதோ அனந்தஸ்ய முகானலேன தந்தஹயமானம் நஷா நிரீக்ஷ்ய விஸ்வம் நிர்யாதி சித்தேஸ்வர யுஷ்ட திஷ்யன்யம் யத் தெய்வ பிரரார்த்தியம் தத் உபாரமேக்ஷிதம். அதாவது முழு பிரபஞ்சத்தின் இறுதி பிரளய காலத்தில் 2 விதமான பிரளயங்களை பற்றி நம்ம படிச்சிருக்கோம். ஒன்று பிரம்மருடைய இரவு வரும்போது அங்கெங்கெல்லாம் அதாவது ஒரு சில இடங்கள் எல்லாம் அழிவுகள் ஏற்படுகின்றன. அது அதாவது ஷார்ட் அனிலேஷன், அதாவது குறுகிய அதாவது நம்ம படைத்தல் காத்தல் அழித்தல், இந்த 3வது இதுல அழிவு என்பது அது ஒரு ஷார்ட்டான இது சிறிய அழிவு. ஆனா அதே மகா பிரளய காலம், அதாவது பிரம்மருடைய ஆயுட்காலம் முடியும் பொழுது, அவருடைய 100 ஆண்டுகள் முடியும் பொழுது, அதாவது 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ் நம்ம ஆகும் பொழுது எல்லா அண்டமும் என்டையர் பிரபஞ்சமே அழிவுறுகின்றது இல்லையா? சோ அந்த இறுதியான பிரளய காலத்தில் பிரம்மாவனுடைய ஆயுட்கால முடிவில் அனந்தனின் வாயிலில், அதாவது அவருடைய வாயில், அவர் தான் கீழே இருக்கிறதே லாஸ்ட், அதாவது அந்த லோகத்துல இருக்கிறது. அனந்தனின் வாயிலில் பிரபஞ்சத்தின் அடியில் ஒரு தீச்சுடர் தோன்றுகின்றது, அக்னி ஜுவாலை ஏற்படுகின்றது அவருடைய வாயிலிருந்து. பிரபஞ்சத்தில் உள்ள கிரகங்கள் அனைத்தும் எரிந்து சாம்பலாவதை கண்டு சிறந்த தூய்மை பெற்ற ஆத்மாக்களால் உபயோகப்படும் அவங்க எல்லாருமே ஆகாய விமானங்கள்
ஸோ அதாவது மகர்லோகத்தில் இருப்பவர்களும் ஆகாய விமானங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது அவர்களுக்கு. இந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து அந்தந்த கிரகங்களுக்கு ஏற்றவாறு பகவான் வந்து படைத்திருக்கின்றார். ஸோ அங்க இருக்கக்கூடியது இங்க வந்து நாம் எல்லாத்தையுமே செயற்கை முறையில செய்யணும். ஏன்னா இது பௌதிக உலகம், அனைத்துமே பௌதிக கண்ணோட்டத்தோட தான் நம்ம செய்கின்றோம். அதனால ஆர்டிஃபிஷியல் வே எல்லாத்தையுமே நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் தான் நம்ம செய்யறோம். எதையுமே நம்ம உற்பத்தி தான் செய்கின்றோம் ஒழிய எதையுமே வந்து படைப்பது கிடையாது. நம்ம அதாவது ஒரு பூமியில வந்து விதை போட்டு நம்ம வந்து விதை தான் முளைக்கின்றது என்றால் அதுல நம்ம எதுவுமே செய்யறது கிடையாது. விதை போடுகின்றோம், நீர் ஊட்டுகின்றோம், அந்த அவ்வளவுதான். ஆனா முளைப்பது என்பது பகவானுடைய கிருபையினால வருது. ஆனா நம்ம இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல மிஷினரிஸ் எல்லாம் நாம தான் படைக்கின்றோம், டிசைன் பண்றோம், அதை வந்து மேனுஃபேக்சரிங் பண்றோம், அதை அலைன் பண்றோம், அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்றோம், ஒர்க் ஆகுதா கரெக்டா. ஒரு ஏரோப்ளேனை கூட பாத்தீங்கன்னா எத்தனையோ டெஸ்டிங் இருக்கு இல்லையா. அதை வந்து நம்ம விண்வெளியில வந்து பறக்க விடணும்னாக்கா அதுக்கு முன்னாடி நிறைய டெஸ்ட் எல்லாம் பாஸ் பண்ணி தான் வரணும். ஸோ அந்த மாதிரி நாம செய்யக்கூடியது எல்லாமே பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டது. அப்படி அந்த உற்பத்தி செய்யறது, இந்த டிசைன் பண்றவங்க எல்லாருமே பக்தியில இருக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் பக்தியினுடைய மையமாக வைத்து எதையும் அவர்கள் செய்வது கிடையாது. இந்த பிரபஞ்சத்துல பௌதிகத்துக்கு சம்பந்தமான செயல்கள்ல தான் அவங்க எல்லாருமே ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ ஆகாய விமானங்கள் மூலமாக யோகி சத்தியலோகத்திற்கு புறப்படுகின்றான், அதாவது பிரம்மலோகத்திற்கு. சத்தியலோகத்தில் உள்ள ஆயுட்காலம் வந்து 15,400 அதாவது 80 கோடி ஆண்டுகளை பற்றி இங்க வந்து கணக்கிடப்பட்டுள்ளது. ஸோ அதுதான் வந்து ஆயுட்காலமா இருக்கக்கூடிய ஒரு யோகியினுடைய ஆயுட்காலம். மகர்லோக வாசிகள், ஸோ தூய்மை அடைந்த ஜீவராசிகள் அல்லது தேவர்கள் ஆயுட்காலம் வந்து 430 கோடி சூரிய ஆண்டுகள் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. பிரபஞ்சத்தின் மிக உயரிய கிரகம் வந்து அந்த சத்தியலோகம் அல்லது பிரம்மலோகம் என்று சொல்வார்கள். சோ செல்லக்கூடிய ஆகாய விமானங்கள் அவர்களுடன் உள்ளது என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல இருக்கக்கூடிய அந்த ஸ்லோகத்துல வந்து அற்புதமாக விளக்கப்பட்டுள்ளது. சோ நம்மிடம் இருந்த மிக மிக தூரத்தில் மற்ற கிரகங்களுக்கு நம்ம இங்கிருந்து அந்த மாதிரி லோகங்களுக்கு போக முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா நமக்கு அது எங்க இருக்குன்னே தெரியாது. நமக்கு குறையுடைய புலன்கள். ஆனா ஆச்சாரியார்கள் இதற்கு வந்து ஆத்ம ஞானம் தான் வேணும். நமக்கு வந்து நம்ம யாருன்றது தெரிந்து கொள்ளும், நமக்கும் அந்த பகவானுக்கும் என்ன சம்பந்தம், அந்த உறவை நம்ம எவ்வாறு ஏற்படுத்தி கொள்வது, இந்த நிலையில் செல்பவர்களால் மட்டுமே அந்த உலகங்களை கூட வந்து காணக்கூடிய அந்த நிலை வந்து ஏற்படும். ஸோ தே வில் பி, அவங்களுக்கு அந்த நிலை அவங்களுக்கு புரியும். ஏன்னா அவங்களுக்கு தெய்வீகமான கண்கள், காதுகள் எல்லாமே தெய்வீக தன்மையை அவர்கள் அடைகிறார்கள். இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுதே அவர்கள் விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக வாழ்கின்றார்கள். இங்க எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீமத் பாகவதத்தின் கூற்றுகளை வந்து ஆத்தன்டிகேஷனா வந்து எஸ்ன்னு சொன்னவங்களுடைய அந்த ஆச்சாரியர்கள் பேரெல்லாம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீதர சுவாமி, அதுக்கப்புறம் வந்து ராமானுஜாச்சாரியார் மற்றும் வல்லபாச்சாரியார் போன்றவர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீமத் பாகவதத்தை கலங்கமற்ற வேத நூலாக ஏற்றுக்கொண்டுள்ளார். இது பகவானுடைய ரூபம் இந்த பிரபஞ்சத்துல வந்து பாகவதம் பகவத்கீதை ரூபத்துல தான் நடமாடின்றிருக்குன்றது வந்து நம்ம வந்து நாரத மகரிஷி வந்து வியாசதேவருக்கு சொன்னதை வந்து நம்ம கேட்டிருக்கோம். ஸோ ஸ்ரீமத் பாகவதத்தை ஏற்றுமாறு நாரதரை வந்து படித்தார். நாரதர் வந்து வியாசதேவரை வந்து படித்தார். ஏனென்றால் அனைத்து வேதங்களையுமே தொகுத்தவர் வியாசதேவர். இருந்தும் அவருக்கு மனநிறைவு என்பது ஏற்படவில்லை. சோ என்ன மிஸ்ஸிங் பாயிண்ட் அப்படின்னும் பொழுது நாரத மகரிஷி அவருடைய குருவானவர் அவருக்கு வந்து வழி நடத்தி, இவ்வளவும் நீ செய்த, ஆனா பகவானுடைய லீலைகளை பற்றி நீ எழுதாதனால்தான் உனக்கு இந்த மனநிறைவு ஏற்படவில்லை அப்படிங்கறது வந்து கிளியரா விளக்கி அதுக்கப்புறம் வந்து பாகவதத்தை ஏற்றுமாறு. ஏனென்றால் பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லும் பொழுது கிருஷ்ண அவதாரத்தை முடித்துக்கொண்டு அவர் இந்த பிரபஞ்சத்தை முடித்துக்கொண்டு அவர் விருந்தாவனத்திற்கு, கோலோக விருந்தாவனத்திற்கு செல்லும் பொழுது அவர் நாரதரிடம் கூறி சென்ற வார்த்தைகளை வந்து வியாசதேவருக்கு வந்து நாரத மகரிஷி எடுத்துரைத்ததை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோலயே நம்ம படிச்சோம். சோ நீ வந்து பகவானை பற்றி நீ எழுதணும். சோ அந்த பகவானை பற்றி, அவருடைய லீலைகளை பற்றி, அவருடைய ரூபங்களை பற்றி, அவருடைய பெயர்கள் நாமங்களை பற்றி, அவருடைய உருவங்களை பற்றி இத்தனையும் நீ வந்து எழுதணும்ன்றதுதான் வந்து நாரத மகரிஷி சில வியாசதேவருக்கு வந்து அறிவுரை கூறினார். அதை ஏற்றுதான் வந்து இந்த பாகவதமே தொகுக்கப்பட்டது. பகவான் இந்த ரூபத்தில் கலியுகத்தில் இருப்பதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். அதனால்தான் நாம் எல்லாருமே பாகவதம் வாசிக்கணும். அவரை பார்க்கணும், அவருடைய தரிசனம் பெறணும்னா பாகவதத்தை வாசித்தாலே அவருடைய தரிசனம் பெறுவதற்கு நம்மளுடைய பிரயத்தனங்களை நாம செய்கின்றோம் என்று அர்த்தம். அவரது அடிச்சுவட்டை பின்பற்றுபவரும் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாவாகிய சில சுகதேவ், அதாவது வியாசதேவருடைய புதல்வர், அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அது புதல்வரும் அவரது அடிச்சுவட்டை பின்பற்றுபவருமான செல்ஃப் ரியலைஸ்டு சோல், அதாவது தன்னுணர்வு பாதையில் நிலைவு பெற்ற
ஆத்மாவாகிய அதாவது அந்த ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமியால் இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை வந்து பரீட்சித் மகாராஜனுக்கு எடுத்துரைக்கப்படுகின்றது. சோ அவர் கீர்த்தனம் செய்கின்றார், சிரவணம் வந்து பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜ் வந்து செய்கின்றார். சோ அதன் கூற்றுகளை புத்தி சுவாதீனம் உள்ள, அதாவது இன்டெலிஜென்ஸ், அதாவது இந்த புத்தியை வந்து நல்ல நிலையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எவராலுமே உதாசீனப்படுத்த முடியாது. சோ நல்ல நிலையில் இருக்கக்கூடிய புத்தி நல்லாவே வேலை செய்யுது, மைண்ட் நல்ல டைரக்ஷன்ல தான் வேலை செய்யறவங்க வந்து இதை வந்து உதாசீனப்படுத்த மாட்டார்கள். பகவானின் படைப்பில் ஒவ்வொரு இரவிலும் பகலிலும் நம்முடைய சொந்த கண்களால் காணக்கூடிய பல அற்புதங்கள் உள்ளன. உண்மையிலே நாம ஃபர்ஸ்ட் பாக்குறது கிடையாது, பகவான் தான் இந்த நம்மளுடைய மூலியமா பார்க்கின்றார். அதை நம்ம செகண்டரியா தான் நாம பார்க்கின்றோம். ஏன்னா அந்த ஜீவனுக்குள் இருக்கக்கூடிய ஜீவனும் பகவான் தான். சோ ஆனால் நவீன பௌதிக விஞ்ஞானத்தின் சாதனங்களை கொண்டு நம்மால் அவற்றை அடைய முடிவது கிடையாது. சோ அதாவது மேட்டர், ஜடம், சேத்தனம் எல்லாம் அவராக இருந்தாலும் சேத்தனத்தை உபயோகப்படுத்தி தான் நம்மளால அவரை உணர முடியும். ஜடத்தை உபயோகப்படுத்தி நம்ம வந்து டைரக்டா வெறுமனே ஜடத்தால எதையுமே உணர முடியாது. இந்த பிரபஞ்சமே, இந்த பௌதிக செயல்கள் எல்லாமே ஜடத்திற்கு சமமானதுதான். சோ அப்படி இருக்கும் பொழுது உணர்தல் என்பது அந்த ஜீவனுக்கு மட்டும்தான் வரும். அந்த அது இந்த ஜடத்தோட கலக்கும் போது நம்ம உணர்கின்றோம் இல்லையா? ஆனால் நவீன பௌதிக விஞ்ஞானிகளால் அது அத்தகைய உணர்தலை வந்து அவர்களால் வந்து அடைய முடிவது கிடையாது. ஏனென்றால் விஞ்ஞான கண்ணோட்டத்தின் எல்லைக்கு அப்பால் உள்ள பொருட்களுக்கு அறிவதற்கு குறையுடைய பௌதிக விஞ்ஞானத்தை நாம நம்பி இருக்கவே கூடாது. சோ இந்த சயின்டிபிக் ரீசர்ச் எல்லாமே நமக்கு மேல என்ன நடக்கு, மகர்லோகத்துல என்ன நடக்குது, ஜனலோகத்துல என்ன நடக்கு, பிரம்மலோகத்துல என்ன நடக்கிறது, தேவலோகத்துல என்ன நடக்கிறது எல்லாமே நமக்கு தெரியாது. ஆத்தியாத்மிகம் என்னும் அந்த பாதையில நாம முன்னேறும் பொழுதுதான், பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது, அவருடைய திருநாட்டை அடையணும்ன்ற அந்த மார்க்கத்துல நாம செல்லும் பொழுது இந்த லோகங்களுடைய அந்த விஷன் வந்து நம்மளால பார்க்கக்கூடிய அந்த தருணங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அது பகவானுடைய கிருபையினால. சோ நெக்ஸ்ட் வந்து நவீன விஞ்ஞானம் சரியான காட்டும். நவீன விஞ்ஞானம் மற்றும் வேத ஞானம் ஆகிய இரண்டுமே அவன் ஏற்க வேண்டியுள்ளது. நாம எல்லாருமே ரெண்டுத்தையுமே ஏற்க வேண்டிய நிலையில தான் இருக்கும் இல்லையா? சோ இங்க சர்வைவல்காக இந்த நவீன விஞ்ஞானத்தை ஏற்கொள்ள வேண்டும். அதே மாதிரி நம்ம ஃபியூச்சரை டிசைட் பண்றதுக்காக வேத ஞானத்தையும் நம்ம வந்து ஏற்க வேண்டும். இருந்தாலும் வேத முறையை பின்பற்றுதல் அதிக நம்பிக்கைக்குரியதாகும். ஏன்னா அதுதான் ரியாலிட்டியே. இங்க எல்லாமே வந்து அதாவது ஃபால்ஸ், அதாவது இல்யூஷன், மாயை என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். சோ நம்பிக்கை உள்ளவர் மிக்க அறிவு படைத்தவர்களாகவும் கட்டுண்ட ஆத்மாக்களில் உள்ள குறைபாடுகளை இல்லாதவர்களாகும். அதாவது அவங்க கலங்கங்களை எல்லாமே நிவர்த்தி செய்து கொண்டவர்கள், முக்தி அடைந்த ஆத்மாக்களாகவும் உள்ள ஆச்சாரியர்களால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. சோ அந்த நிலையை அடையக்கூடிய எந்த ஒரு ஜீவனாலுமே இதை எல்லாமே உணர முடியும். ஆனால் பௌதீக விஞ்ஞானிகளோ பல குற்றங்குறைகளுக்கு கட்டுப்பட்டுள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்கள் இல்லையா? அவங்க வந்து இந்த கட்டுண்ட உடலிலிருந்து மோட்சம் அடைந்திருக்கிறார் என்பதற்கு அந்த நிலையை வந்து உணர்ந்தால் மட்டுமே அவர்களால் வந்து அந்த நிலையை அடைந்திருக்கிறார்கள் என்று நம்ம சொல்ல முடியும். ஆனால் அவர்கள் எல்லாம் ஆச்சாரியாவாக ஒரு குருவான நிலையில அடையாத பட்சத்துல வெறுமனே ஒரு பௌதிகவாதியாக தான் நாம் அவர்களை வந்து கருதப்பட வேண்டும். சோ அவர்கள் கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். குற்றம் குறைகள் நமக்கு எல்லாருக்குமே வந்து குறைபாடுகள் உண்டு. எனவே சிறந்த ஆசிரியர்களால் ஏக மனதுடன் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் ஸ்ரீமத் பாகவதத்தை போன்ற வேத இலக்கியங்களை நாம் எவ்வாறு பயில வேண்டும் என்றால், அந்த டிசைப்ளிக் சக்சஷன் ஆத்தன்டிக்கா ஒரு குரு ஆச்சாரிய பரம்பரையிலிருந்து வந்த அந்த வேத புஸ்தகங்களை மட்டும்தான் நம்ம வந்து வாசிக்கணும். நா யத்ர சோகோ நா ஜரா நா மிருத்யுர் நார்தீர் நா சோத்வவேக ஹுதே புதஸ்சித் யச்சித் ததோ அதஹ கிருபாயானிதம் விதாம் துரந்த துக்க பிரபவானு தர்ஷனாத். எஸ் மணிமேகலை மாதாஜி, நீங்க வாசிக்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. யத்ர சோகோ நா ஜரா நா மிருத்யுர் நார்திர் ந சோத்வேக ஹுதே புதஸ்சித் யஸ்சித் ததோ அதஹ கிருபயாநிதம் விதாம் துரந்த துக்க பிரபாவனு தர்ஷனாத். நான் எப்பொழுதும் இல்லை, எத்ர உள்ளன, சோக துக்கம், ந அல்லது, ஜரா மூப்பு, நா இல்லை, மிருத்யு இறப்பு, நா இல்லை, அர்த்தி துன்பங்கள், நா இல்லை, ச மேலும், உத்வேக கவலைகள், ருதே அதை தவிர, குதச்சித் சில சமயங்களில், யச் காரணத்தால், சித் உணர்வு, தத எனவே, அதக இரக்கம், கிருபையா இதயபூர்வமான அனுதாபத்தால், அன் இதம் விதாம் பக்தி தொண்டு முறையை பற்றி அறியாதிருப்பவர்களின்
துரந்த மிச்சப்பட முடியாத, துக்க துக்கம், பிரபவ தொடர்ந்த பிறப்பும் இறப்பும், அனுதர்ஷனா தொடர்ந்த அனுபவத்தால். மொழிபெயர்ப்பு. சத்தியலோகம் எனப்படும் அக்கிரகத்தில் துக்கமோ மூப்போ அல்லது மரணமோ இல்லை. எவ்வகையான துன்பமும் அங்கு இல்லாத காரணத்தால் அங்கு கவலைகளும் இல்லை. மாறாக சில சமயங்களில் உணர்வின் காரணத்தால் பக்தி தொண்டு முறையை அறியாதவர்கள் மீதும் கடக்க முடியாத ஜட உலக துன்பங்களுக்கு உட்பட்டவர்கள் மீதும் ஓர் இரக்க உணர்வு அங்கு காணப்படுகிறது. பொருளுரை. பௌதிக எண்ணம் கொண்டுள்ள மூடர்கள் சீட பரம்பரையில் வரும் அதிகாரபூர்வமான அறிவை பயன்படுத்திக் கொள்வதில்லை. வேத அறிவு அதிகாரபூர்வமானதாகும். அதை அனுபவத்தால் அடைய முடியாது. ஆனால் உண்மையான அதிகாரிகளின் விளக்கங்களால் மட்டுமே அதை பெற முடியும். கல்லூரி மாணாக்கர்களாக ஆவதால் மட்டும் வேத கூற்றுகளை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியாது. பகவத்கீதையில் 4.2 தெளிவாக விளக்கப்பட்டுள்ளதை போல் சீட பரம்பரையின் மூலமாக வேத அறிவை பெற்றுள்ள உண்மையான அதிகாரியை ஒருவன் அணுக வேண்டும். பகவத்கீதையில் விளக்கப்பட்டுள்ள அறிவு முறை சூரிய தேவனுக்கு விளக்கப்பட்டது என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உறுதிப்படுத்துகிறார். அந்த அறிவு சீட பரம்பரை மூலமாக சூரிய தேவனிடமிருந்து அவரது மகனான மனுவுக்கும் மனுவிடமிருந்து இஷ்வாகு மகாராஜனுக்குமாக கீழிறங்கி வந்துள்ளது. இவ்வாறாக இந்த அறிவு முறை பெரும் முனிவர்களின் வரிசையில் ஒருவருக்கு பின் ஒருவராக விளக்கப்பட்டு வந்துள்ளதாகும். ஆனால் காலப்போக்கில் அதிகாரப்பூர்வமான பரம்பரை விடுபட்டு போனதால் அறிவின் உண்மையான தத்துவத்தை நிலைநிறுத்துவதற்காக அதே அறிவை பகவான் மீண்டும் அர்ஜுனனுக்கு விளக்கினார். ஏனெனில் அவர் பகவானின் தூய பக்தராக இருந்ததால் அதை புரிந்து கொள்ளக்கூடிய தகுதியுள்ள மாணவனாக இருந்தார். பகவத்கீதையை அர்ஜுனன் புரிந்து கொண்ட விதமும் விளக்கப்பட்டுள்ளது. பகவத்கீதை 10.12-13. ஆனால் பகவத்கீதையின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்வதில் அர்ஜுனனின் அடிச்சுவட்டை பின்பற்றாத மூடர்கள் பல பேர் உள்ளனர். அவர்கள் மூடத்தனமாக சொந்த கருத்துக்களை உருவாக்கியுள்ளனர். மத்தாஜி கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிட்டேன். இதனால் சூத்திரர்களான குற்றமற்ற மக்களை தப்பாக வழிநடத்தி உண்மையை அறியும் பாதையில் ஒரு இடையூறை ஏற்படுத்துவதற்கு மட்டுமே அவர்கள் உதவி செய்துள்ளனர். வேத கூற்றுகளை அறிவதற்கு முன் ஒருவன் ஒரு பிராமணன் ஆக வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. பட்டதாரியாகாமல் ஒருவரும் வக்கீலாக கூடாது என்ற விதி எவ்வளவு முக்கியமானதோ அவ்வளவு முக்கியமாக இவ்விதியும் உள்ளது. இத்தகையதொரு விதி முன்னேற்ற பாதையில் இடையூறாக இருப்பதில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட விஞ்ஞானத்தை சரியாக புரிந்து கொள்வதற்கு அது தேவையாக இருக்கிறது. தகுதியற்ற பிராமணர்கள் வேத அறிவு தப்பாக அர்த்தம் கற்பிக்கப்பட்டுள்ளது. ஒரு தகுதியுள்ள பிராமணர் என்பவர் உண்மையான ஒரு ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் கண்டிப்பான பயிற்சியை மேற்கொண்டவர் ஆவார். பரமபுருஷராகிய ஸ்ரீ கிருஷ்ணருடன் நமக்குள்ள உறவை அறிந்து கொள்ளக்கூடிய விஷயத்திலும் வேத ஞானம் நமக்கு வழிகாட்டுகிறது. ஆனால் பௌதிகவாதிகள் வேத ஞானம் நமக்கு வழிகாட்டுகிறது. ஆனால் பௌதிகவாதிகள் இதை புரிந்து கொள்வதில்லை. மகிழ்ச்சியற்ற இடத்தில் மகிழ்ச்சியாக இருப்பதற்குரிய திட்டங்களை தீட்ட அவர்கள் விரும்புகின்றனர். வேத சடங்குகளோ அல்லது விண்வெளி விமானங்களோ பொய்யான இன்பத்தை தேடி மற்ற கிரகங்களுக்கு செல்ல அவர்கள் முயல்கின்றனர். ஆனால் துன்பம் அனுபவிப்பதற்கென உள்ள ஓரிடத்தில் சந்தோஷமாக வாழ எவ்வளவு பௌதிக ஏற்பாடுகளை செய்தாலும் அது தப்பாக வழிநடத்தப்பட்டுள்ள மனிதனுக்கு நன்மை அளிக்காது என்பதை அவர்கள் உண்மையாக அறிய வேண்டும். ஏனெனில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின் முழு பிரபஞ்சமும் ஒரு முடிவிற்கு வரத்தான் போகிறது. அப்பொழுது பௌதிக இன்பத்திற்குரிய எல்லா திட்டங்களும் தானாகவே ஒரு முடிவுக்கு வந்துவிடும். எனவே புத்தியுள்ளவன் பகவானின் திருத்தலத்திற்கு திரும்புவதற்குரிய திட்டத்தை தீட்டுகிறான். அவன் பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் ஆகிய ஜடவாழ்வின் கடும் வேதனைகள் அனைத்தையும் வென்று விடுகிறான். ஜடவாழ்வில் கவலைகள் இல்லாதிருப்பதால் அவன் உண்மையாகவே மகிழ்ச்சியுடன் இருக்கிறான். ஆனால் அவன் இரக்க குணம் படைத்தவனாய் இருப்பதால் துன்பத்தில் ஆழ்ந்துள்ள பௌதிகவாதிகளை கண்டு கவலைப்படுகிறான். இதனால் அவன் பௌதிகவாதிகளின் முன் வந்து பகவானிடம் திரும்பி செல்ல வேண்டியதன் அவசியத்தை அவர்களுக்கு உபதேசிக்கிறான். உண்மையான ஆச்சாரியர்கள் அனைவருமே மீண்டும் பரமபதத்தை சென்றடையும் இவ்வுண்மையைத்தான் உபதேசிக்கின்றனர். மேலும் இன்பம் என்பது வெறும் கட்டுக்கதையாக மட்டுமே உள்ள ஓரிடத்தில் இன்பத்திற்காக பொய் திட்டங்களை தீட்ட வேண்டாம் என்றும் அவர்கள் எச்சரிக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நா யத்ர சோகோ நா ஜரா நா மிருத்யுர் நார்திர் நா சோத்வேக ருதே குதஸ்சித் யச்சித் ததோதா அதஹ கிருபயா நிதம் விதாம் துரந்த துக்க பிரபவானு தர்ஷனாத்.
அதாவது இந்த ஸ்லோகத்துல இருந்து என்ன சொல்லப்படுகின்றது என்றால், சத்தியலோகம் எனப்படும் அந்த அதாவது பிரம்மலோகம், அக்கிரகத்தில் துக்கம், மூப்பு அல்லது மரணம் எதுவுமே இல்லை. அதாவது அங்கே சென்றவர்களுக்கு எவ்வகையான துன்பமும் அங்கு இல்லாத காரணத்தினால் அவர்கள் கவலைகள் இல்லை. கவலைகளுக்கும் அவர்களுக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கக்கூடிய நிலையை அவர்களுக்கு ஏற்படுகின்றன. ஏனென்றால் இந்த பௌதிகத்தில் ஏற்பட்ட பாவ புண்ணியங்கள் எல்லாவற்றையுமே, சம்பந்தங்கள் எல்லாத்தையுமே அவர்கள் வந்து அக்னி தேவனுடைய இதுல வந்து பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் ஆன பிறகு, அதற்கு மேற்பட்ட பிறகு அவர்கள் இந்த புவி வாழ்க்கையோட அவர்கள் சம்பந்தத்தை எல்லாமே அந்த நினைவுகளை கூட வந்து நாம் வந்து முடிவுக்கு கொண்டு வருகிறார்கள். மாறாக சில சமயங்களில் உணர்வின் காரணத்தால் பக்தி தொண்டு முறையை அறியாதவர்கள் மீதும், கடக்க முடியாத ஜட உலக துன்பங்களுக்கு உட்பட்டவர்கள் மீதும் ஒரு இரக்க உணர்வு அங்கு காணப்படுகின்றது. அங்கே சென்றிருக்கக்கூடியவர்கள் வந்து இங்க நம்ம பௌதிக உலகத்துல வந்து நாத்திகத்தன்மையில் உழண்டு கொண்டிருப்பவர்கள், அதுக்கப்புறம் வந்து அதாவது நெக்ஸ்ட் வந்து கடக்க முடியாத இந்த ஜட உலகத்தை கடக்க முடியாத சிரமப்படக்கூடியவர்கள், சதா சர்வகாலமும் துன்பக்கடலில் மூழ்கியிருப்பவர்களை கண்டு ஒரு இரக்க உணர்வு ஏற்படுவதாக இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங்ல இருந்து நமக்கு தெரிய வருது. சோ பௌதீக எண்ணம் கொண்டுள்ள மூடர்கள், யார் ஒருவர் வெறுமனே இந்த பௌதிகத்தின் மீது மட்டுமே சம்பந்தம், பக்தி, கடவுள் இந்த மாதிரியான ஞானத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்களோ அவர்கள் வந்து அப்படிப்பட்டவர்களை மூடர்கள் என்றுதான் அழைக்கப்படுகின்றோம். சோ சீட பரம்பரையில் வரும் அதிகாரபூர்வமான அறிவை பயன்படுத்தி கொள்வதே கிடையாது. சீட பரம்பரையிலிருந்து எவ்வளவோ ஞானத்தை கொடுத்தாலும் அவங்களுக்கு அது புரியவும் புரியாது. நம்ம நிறைய சொன்னா கூட அவங்களுக்கு ஏறாது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்காது. அதற்கு மேல்பட்டு அந்த எப்பொழுது பக்தியில வரும்பொழுதுதான் நம்ம ஏதாவது கொஞ்சமா சொன்னா கூட அவங்களால ஏத்துக்க முடியும். பக்தியற்றவர்களுக்கு நீங்க எவ்வளவு உபதேசம் செய்தாலும் அது காணல் நீர் தான். அதை நம்ம புரிந்து கொள்ள, அதனாலதான் 4 விதமான தீயோர்களுக்கு இந்த ரகசிய அறிவை வந்து எடுத்துரைக்கப்படாது, அதாவது கூறக்கூடாது என்று பகவானும் 18வது அத்தியாயத்துல லாஸ்ட் ஸ்லோகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லியிருக்கார். யாருக்கெல்லாம் இதை சொல்லக்கூடாது என்பதை வந்து சொல்லியிருக்கார். வேத அறிவு அதிகாரபூர்வமானது, எல்லாருமே இதை வந்து அடையணும். வேதம் என்ன சொல்றது அப்படிங்கறது வந்து கண்டிப்பா புரிந்து கொள்ள வேண்டும். அதை அனுபவித்தால் அடைய முடியாது. வெறுமனே ரியலைசேஷன், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ்ல முழுமையாக நம்மளால உணர முடியாது. நமக்கு ஒருவர் வழி நடத்த வேண்டும். குரு என்பவர் வந்து வழி நடத்தினால் மேலும் நம்மளுடைய ரியலைசேஷன் வந்து நமக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருந்து அதை புரிந்து கொள்ளலாம். டைரக்டா ரியலைசேஷன் பண்ணணும்னா அது ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலி அதை பெற முடியும். கல்லூரி மாணாக்கர்கள் ஆவதால் மட்டுமே வேத கூற்றுகளை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியாது. ஸோ நம்ம எஜுகேட்டடா இருந்தா மட்டும் அதை புரிஞ்சுக்கிறோன்றதுக்கு வந்து எந்த கேரண்டியும் கிடையாது. ஃபர்ஸ்ட் பக்குவ நிலை இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் வேதங்களை நம்மளால வந்து எதுக்காக சொல்லப்பட்டிருக்கின்றது, இன்டென்ஷன் ஆஃப் த வேதாஸை வந்து நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியும். நெக்ஸ்ட் பகவத்கீதையில வந்து 2nd ஸ்லோகத்துல அதுதான் வந்து சொல்றாங்க. சீட பரம்பரையின் மூலமாக வேத அறிவை பெற்றுள்ள உண்மையான அதிகாரியை ஒருவன் அணுக வேண்டும். அது குரு கூட ஆச்சாரியா கூட வந்து ஒரு சீட பரம்பரை வாயிலாக வந்தவங்களதான் நாம வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் பகவத்கீதையில் விளக்கப்பட்டுள்ள அறிவு முறை சூரிய தேவனுக்கு விளக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் யாருக்கு சொன்னார் பகவான்? அந்த சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு சொன்னார். விவஸ்வான் யாருக்கு சொன்னார்? மனித குல தந்தையான தன்னுடைய மகனான மனுவுக்கு சொன்னார். மனு யாருக்கு சொன்னார்? தன்னுடைய மகனான இஷ்வாகு மன்னர். இஷ்வாகு மன்னர் யார் என்றால் ராமபிரானுடைய பாட்டனார், அதாவது தசரத மகாராஜனுடைய தந்தை. ஆனா அது காலப்போக்குல அந்த பரம்பரை இது, அதாவது நம்ம ராமச்சந்திரமூர்த்தி அவருடைய அவதார நோக்கத்தை முடித்து கொண்டு அவருடைய உலகத்திற்கு சென்ற பிறகு அதுக்கப்புறம் வந்து அந்த வாரிசுதாரர்கள் வந்து அந்த சேம் ஞானத்தை வந்து எடுத்துட்டு வரல. அந்த சீட பரம்பரை வந்து அங்கேயே வந்து தொடர்பு விட்டு போய்விட்டு, அதனால்தான் மீண்டும் வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து இந்த பகவத்கீதையை பேச வேண்டிய கட்டாயம் வந்து ஏற்பட்டது. ஸோ மகாபாரத போரின் போர். ஸோ நெக்ஸ்ட் வந்து அதை புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி வந்து ஞானத்தை பெற்றவன் அர்ஜுனன். இன்னொன்னு அவன் வந்து தூய பக்தனும் கூட. ஸோ அதாவது எந்தவித பொறாமை அது எல்லாமே கிடையாது. ஈஸ் எ தெய்வாம்சம் பொருந்தியவன். அதனால வந்து பகவான் அவரை தேர்ந்தெடுத்து சொன்னார். இஸ் நாட் என்வியஸ், பொறாமையற்றவன், அப்புறம் தூய பக்தன், நண்பன். இந்த 3 குவாலிட்டிஸ்னாலதான் வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு எடுத்துரைத்தார். நெக்ஸ்ட் வந்து பகவத்கீதை அர்ஜுனன் அதை வந்து புரிந்து கொண்ட விதமும் விளக்கப்பட்டுள்ளது. அதாவது நம்ம 10.12 13ல படிச்சோம்னாக்கா ஐ திங்க் எவ்வாறு அவர் முன்னாடி உணர்ந்திருந்தார், அதுக்கப்புறம் அசிதர், தேவலர் இவங்க எல்லாருமே எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனா ஸ்வயம் இப்ப பகவானை எடுத்துரைக்கின்றார் என்பதை எல்லாமே அந்த ஸ்லோகங்கள் வாயிலாக வந்து அவரும் புரிந்து கொள்வதை வந்து அழகா சித்தரிக்கிறார்கள். ஆனால் பகவத்கீதையின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்வதில் அர்ஜுனனின் அடிச்சுவட்டை பின்பற்றாத மூடர்கள் பல பேர் உள்ளனர். நாம் எல்லாரும் கூட வந்து
எவ்வாறு அர்ஜுனன் இந்த பகவத்கீதையை புரிந்து கொண்டாரோ, சப்மிசிவா பகவானிடத்தில் அடைக்கலம் புகுந்து அந்த பகவத்கீதையை வந்து அவர் உணர்ந்தார். அந்த பகவான் என்ன சொல்ற வர்றார், வாட் இஸ் த இன்டென்ஷன் ஆஃப் ஹிஸ் ஸ்பீச், அதை வந்து அழகா புரிந்து கொள்கின்றார். அந்த ஒரு பரம்பரை வாயிலாக தான் நம்ம வரணும். அதை விடுத்து நாமளே படிக்கும் பொழுது நம்மளுடைய தாட் ப்ராசஸ் பிரகாரம், நம்மளுடைய இயல்பு பிரகாரம் தான் அதை நம்ம வந்து புரிந்து கொள்வோம். நம்மளுடைய இயல்பு பிரகாரம் நம்ம எந்த ஒரு வேதத்தையுமே உணரக்கூடாது. ஒரு அத்தாரிட்டி வந்து என்ன சொல்லியிருக்காங்களோ அது பிரகாரம் தான் நம்ம அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சோ அவர்கள் மூடத்தனமான சொந்த கருத்துக்களை உருவாக்குகின்றனர். இப்படி இந்த குரு பரம்பரையிலே வராதவங்க இந்த பகவத்கீதைக்கு பொருளுரை எல்லாம் எழுதினாங்கன்னா எப்படி இருக்குன்றத பத்தி இங்க வந்து அழகா நம்ம வந்து we can understand. சோ அவர்களுடைய உணர்ந்தல் என்னவோ அதை வச்சு அவர்கள் எழுதிவிட்டு சென்று அதை ஏற்றுகின்றார்கள். அதையே வந்து பின்பற்றி செல்லணும்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு அது உபதேசமாக எடுத்துரைக்கப்படுகின்றது. ஆனா அதுல வந்து ஆத்தென்டிசிட்டி வந்து இட் இஸ் லேகிங் அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்ளணும். சோ ஒரு குரு டிசெண்டிங் அந்த சக்சஷன் வந்து நம்ம கண்டிப்பா அதன் வழியாக தான் நாம் இதை கேட்க வேண்டும். வேத கூற்றுக்களை அறிவதற்கு முன் ஒருவன் பிராமணனாக வேண்டும் என்றது கூறப்பட்டுள்ளது. எஸ், we should have the brahminical qualities. பிராமணனாக பிறவி எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாம எந்த குடும்பத்துல பிறந்திருந்தாலும், சண்டாளமான குடும்பத்துல பிறந்திருந்தாலுமே, கீழியல்பு உடைய, அதாவது நம்மளுடைய பரம்பரை வந்து கீழியல்பாக இருந்தாலும் நாம வந்து பிராமணிக்கல் குவாலிட்டிஸை வந்து ஏற்படுத்தி கொண்டால் நாம ஒரு பிராமணனுக்கு சமமாக தான் கருதப்பட வேண்டும். நம்மள எவ்வாறு பட்டமே இல்லாம நான் வந்து வாதிக்கின்றேன், வக்கீலுக்கு படிக்கணும்னாக்கா அந்த சட்டதிட்டங்களை எல்லாம் எந்த செக்ஷன் இதெல்லாமே நன்றா தெரிந்திருக்கணும் இல்லையா? படிச்சாதான் நீ வந்து பட்டதாரி ஆனாதான் அதுக்கப்புறம் தான் நீ வந்து வக்கீலாகி நீ வாதிட முடியும். அந்த பேசிக் குவாலிஃபிகேஷனே இல்லை, ஞானமே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது நீ வந்து வெறுமனே வக்கீல்னு சொன்னா உன்னை நம்பி எந்த கேஸுமே வராது. அதே மாதிரிதான் ஒரு பிராமணன் ஆகக்கூடிய தகுதி வேதங்களை வந்து கற்று அதனுடைய நோக்கம் என்ன என்பதை தெரிந்து கொள்ளும் பொழுது அவன் வந்து அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ்ல வந்து நிறை பெறுகின்றான். அப்படிப்பட்டவன் வந்து சொல்லக்கூடிய செய்யக்கூடிய செயலும் சரி, சொல்லக்கூடிய எந்த ஒரு இதுவுமே வந்து ஆத்தென்டிசிட்டியா இருக்கும். அது வந்து ஒரு குரு கிட்ட இருந்தா அவங்க வந்து கேட்டுக்கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் வந்து அவ்வளவு முக்கியத்துவம். இத்தகைய ஒரு விதி முன்னேற்ற பாதையில் இடையூறாக இருப்பதில்லை. சோ அது வந்து அவங்களுக்கு வந்து இடையூறு கிடையாது. சோ அந்த பரம்பரை வாயிலாக வரும்பொழுது அவங்களுக்கு முன்னேறி செல்வதற்கு மார்க்கம் உண்டு. அது தேவையாக இருக்கின்ற தகுதியற்ற பிராமணர்களால் வேத அறிவு தப்பாக அர்த்தம் கற்பிக்கப்பட்டுள்ளது. சோ ஒன்லி பை பர்த் பிராமணனாக இருந்து அவர்கள் வேதங்களை, சில கோயில்களை போனீங்கன்னாக்கா பிராமின்ஸ்க்கு வந்து அந்த வேத இதெல்லாம் உச்சாடனம் வந்து வராது சில பேருக்கு எல்லாமே. சோ சில பேர் ரொம்ப ஸ்பஷ்டமா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எந்த மந்திரத்திற்கு எதிர்க்கு சொல்லணும்ன்றது எல்லாமே தெரிஞ்சுட்டு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு குருக்குள்ள அந்த குரு கிட்ட இருந்து கத்துட்டு வந்திருப்பாங்க. இவங்க வந்து சரியா கத்துன்னு இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆனவர்கள் வந்து பூஜை புனஸ்காரங்கள் செய்யும் பொழுது அந்த வேதங்கள் எல்லாமே கரெக்டா பாராயணம் இல்லாம சொன்னதையே கூட திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருப்பாங்க சில பேருக்கு. ஏன்னா நிறைய மந்திரங்களே தெரியாது. சோ அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தகுதியுள்ள பிராமணர் என்பவர் உண்மையான ஒரு ஆன்மீக குருவின் வழிகாட்டலில் கண்டிப்பாக பயிற்சி கொண்டவராக இருப்பார். அதை தவிர்த்திருப்பவர்கள் எல்லாருமே பிராமணர்களாக கருத முடியாது. சோ உண்மையான பிராமணனுடைய குவாலிட்டிஸ் என்னன்றதை வந்து இங்க அழகா சித்தரிச்சிருக்கின்றார் நம்ம பிரபுபாதர். பரமபுருஷராகிய கிருஷ்ணருடன் நமக்குள்ள உறவை அறிந்து கொள்ள வேண்டிய விஷயத்திலும் வேத ஞானம் நமக்கு வழிகாட்டுகிறது இல்லையா? பகவானுடன் நம்ம எவ்வாறு சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்வது. சோ அதாவது 5 விதமான நிலைகளை பற்றி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ரிலேஷன்ஷிப், சாதன பக்தி, சாந்தரசா, அதுக்கப்புறம் வந்து சாக்கிய ரசா, மாதுரிய ரசா, அதுக்கப்புறம் வாத்சல்ய ரசா, தாஷ்ய ரசா. இந்த 5 ரசங்கள்ல ஏதோ ஒண்ணுத்துலதான் நம்ம பகவானோட சம்பந்தத்தை நாம ஏற்படுத்தி கொள்கின்றோம். பௌதிகவாதிகள் இதை புரிந்து கொள்வது கிடையாது. இந்த ரசங்களை பற்றி நம்ம பௌதிகவாதிகள் கிட்ட சொன்னா அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் அவங்களுக்கு இருக்காது. நெக்ஸ்ட் இந்த வந்து நமக்கு வந்து மகிழ்ச்சியற்ற இடத்தில் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக திட்டங்களை தீட்ட அவர்கள் விரும்புகின்றனர். ரொம்ப அழகான வரி. இந்த இடத்துல மகிழ்ச்சி கொள்வதற்கு எதுவுமே கிடையாது. இந்த பிரபஞ்சத்துல நம்ம கடமைகளை செய்யணும், அவ்வளவுதான். அதுக்காக தான் வந்திருக்கோம். பகவானை பற்றி தெரிந்து கொண்டு அவருக்கு சேவை புரிந்து அவருடைய திருநாட்டை அடைவது ஒன்றுதான் நம்ம ஒவ்வொரு உயிர்வாழினுடைய இலக்கு. அதை மறந்துவிட்டு இந்த பௌதீக வாழ்க்கையில வந்து முழுமையாக ஈடுபட்டு பௌதீக சந்தோஷத்திற்காக பௌதீகமான செயல்கள் இல்லை, நம்ம எவ்வாறு நம்ம வந்து அதை வந்து முன்னேற முடியும் என்பதற்காக தான் நம்ம வந்து திட்டங்களை வந்து தீட்டுகின்றோம். ஆனா உண்மையிலே அது வந்து முன்னேற்றமே கிடையாது. வேத சடங்குகளோ அல்லது விண்வெளி விமானங்களோ பொய்யான இன்பத்தை தேடி மற்றும் கிரகங்களுக்கு செல்ல அவர்கள் முயல்கின்றனர். ஆனால்
துன்பம் அனுபவத்துக்கான உள்ள ஒரு இடத்தில் சந்தோஷமாக வாழ எவ்வளவு பௌதிக ஏற்பாடுகளை செய்தாலும் அது தப்பான வழி நடத்தப்பட்டுள்ள மனிதனுக்கு தன்னம்பிக்கை அளிக்காது என்பதை அவர்கள் உண்மையாக அறிய வேண்டும். எஸ், வி ஷுட் நெவர் கைட். அதாவது ஒரு மனிதன், ஒரு ஞானி, ஒரு யோகி அல்லது ஒரு பக்தன் அந்த உன்னதமான நிலையை அடைந்த பிறகு அவன் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டுவது என்பது பௌதிக லாபத்திற்காக நம்ம வழிகாட்டவே கூடாது. ஆன்ம லாபத்திற்காக நம்ம அந்த ஆன்மா என்ன நிலையை அடையணும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். ஏனெனில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு இந்த முழு பிரபஞ்சமும் ஒரு முடிவுக்கு வரதான் போகிறது இல்லையா? இது நித்தியமற்றது, மிருத்யுலோகம். சோ அதாவது பிரம்மனுடைய ஆயுட்காலம் முடியும் போது எல்லாமே பகவானுக்குள்ளே சென்று அடங்கிவிடும். அப்பொழுது பௌதிக இன்பத்திற்கு எல்லா திட்டங்களும் தானாக ஒரு முடிவுக்கு வந்துடும். நம்ம எவ்வளவு பெரிய, அதாவது 100 ஃப்ளோர்ஸ் பில்டிங்கா இருந்தாலும் அது ஒரு நாளைக்கு தரைமட்டம் ஆக வேண்டியதுதான் இல்லையா? எனவே புத்தி உள்ளவன் பகவானின் திருத்தலத்திற்கு திரும்புவதற்குரிய திட்டத்தை தீட்டுகின்றான். ஞானம் இருப்பவன் அவனுடைய செயல்பாடு இவ்வாறு இருக்கும். அவன் பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் வியாதியிலிருந்து அவன் கண்டிப்பாக அந்த கடும் வேதனைகளை அனைத்தையும் வென்று விடுகின்றான். அதாவது மன திடமான ஒரு நம்பிக்கையோட இந்த பற்றற்ற நிலையை அவன் அடைகின்றான். ஜட வாழ்வின் கவலைகள் இல்லாதிருப்பதால் அவன் உண்மையாகவே மகிழ்ச்சியுடன் இருக்கின்றான். அவன் ஜட செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த செயல்களின் பலன்களை அவன் விளைவது கிடையாது. அவ்வாறு விளையாத பட்சத்தில் அவன் அந்த பந்தம் என்பது கண்டிஷனிங் ஆஃப் த சோல் அதிலிருந்து அவன் முக்தி அடைந்து விடுகின்றான். அவ்வாறு முக்தி அடையக்கூடிய அந்த ஆத்மா இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுதே உண்மையாகவே மகிழ்ச்சியுடன் இருக்கின்றான். ஆனால் அவன் இரக்க குணம் படைத்தவனாக இருப்பதால், எஸ், அது கம்பேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு பக்தனுக்கு இரக்க குணம் அதிகமாக இருக்கும். துன்பத்தில் ஆழ்ந்துள்ள பௌதிகவாதிகளை கண்டு கவலைப்படுகின்றான். தன்னை சுற்றி இருப்பவர்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபேமிலியில இந்த ஆழ்நிலையான மனதை ஒருவர் அடைந்திருந்தால் அவருடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய எல்லா செயல்பாடுகளையுமே அவர்களால் உணர முடியும். அவர்களுடைய ஞானத்தினுடைய லெவல் என்ன, பக்தியினுடைய லெவல் என்ன, அவர்களுடைய அவருடைய சுபாவம் எல்லாவற்றையுமே அவங்களால பார்க்க முடியும். அவர்கள் எதுல மேன்மையாக இருக்கின்றார்கள், எதை அவங்க அபிவிருத்தி செய்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்களுக்கு வழி நடத்தினாலும் அவரும், அதாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலையில இருக்கக்கூடிய கர்மவினை அவனை அதாவது அனுமதித்தால் மட்டுமே அவனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். நாம் எவ்வளவுதான் கரடியாக நல்ல இதெல்லாமே நம்ம ஃபேமிலியில இருக்கிறவங்கள நல்ல நிலைக்கு வரணும்னு நம்ம எவ்வளவு எடுத்து சொன்னால் கூட அவருடைய கர்ம விதி அவர்களை அனுமதிக்க வேண்டும். கண்டிப்பாக அவர்கள் பக்தி ஒன்றிருந்தால் பகவானுடைய அனுமதி கண்டிப்பாக கிடைத்துவிடும். பக்தியற்றவர்களுக்கு அவங்க கர்மங்களுக்கு ஏற்றவாறு அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே அமைய பெறுகின்றன. பகவானின் திரும்பி செல்ல வேண்டிய அவசியத்தை அவர்களுக்கு உபதேசிக்கின்றார். எஸ், சோ கோ பேக் டு காட் ஹெட். அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா? நாம இந்த பிரபஞ்சத்துல எத்தனை நாள் வாழ்ந்தாலும் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்துக்கொண்டு இங்க துன்பங்களை மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். சோ இந்த பிரபஞ்சத்தை முழுமையாக நாம துறக்க வேண்டும் என்றால் அந்த ஆத்ம ஞானத்தை நம்ம படிய வேண்டும். உண்மையான ஆச்சாரிகள் அனைவருமே மீண்டும் பரமபதத்தை சென்றடையும் இவ்வுண்மையை தான் உபதேசித்தனர். சோ குரு ஆச்சாரியா எல்லாமே இதுதான் சொல்லிட்டு போயிருக்காங்க. மேலும் இன்பம் எனும் வெறும் கட்டுக்கதையாக மட்டுமே உள்ள ஒரு இடத்தில் இன்பத்திற்காக பொய் திட்டங்களை தீட்ட வேண்டாம். சோ இந்த பிரபஞ்சத்துல இது மிருத்யு லோகம். இந்த இடத்துல நம்ம சுகமாக வாழ்வோம்னு சொல்லிட்டு நம்ம நிறையவே கற்பனைகள் செய்து அதற்கான அதாவது முயற்சிகள் எல்லாம் செய்து நம்ம எதையோ செய்கின்றோம். செயல்கள், அதாவது படைக்கின்றோம். படைத்தல் என்பது கிரியேஷன், பகவான் கிரியேஷன் பண்ற மாதிரி கிடையாது. இருக்கக்கூடிய இந்த இடத்துல நம்ம உருமாற்றம் செய்து, அதாவது ஒரு ஸ்தலம் இருந்தா ஓடு வீடா இருந்தா அதை அடிச்சுட்டு மெத்த வீடு, அதாவது மாடி வீடை கட்டுகின்றோம். அதாவது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு அதை மாற்றத்தை நாம் ஏற்படுத்துகின்றோம். ஆனால் உண்மையிலே அந்த மாற்றமும் நிலையற்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான திட்டங்கள் எல்லாம் நாம போடுறோம், ஆனா அவை அனைத்துமே நிலையற்றவை என்பது அவர்களால் எச்சரிக்கப்படுகின்றோம். சோ அதாவது ஒரு பக்தனால இந்த உண்மை, ஒரு பியோர் டிவோட்டினுடைய வழி நடத்துதல்ல இருந்து நமக்கு எல்லாமே கிடைக்க பெறுகின்றது. சோ இதோட இன்னைக்கான கிளாஸை நான் நிறைவு செய்கின்றேன். வாஞ்ச கல்பதாருப்யஷ கிருப சிந்துப்ய ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம